நேற்று ஒரு 3 ஸ்டார் நடந்ததுங்க. வாட் இஸ் திஸ் லெஜெண்ட் அட்டாக்ல. ஸோ அதை பார்ப்போம். ஆக்சுவலாக ஃபாலோட் பை அதுக்கு அடுத்த அட்டாக் கூட நான் வந்து ஆல்மோஸ்ட் 3 ஸ்டார், அது 90% கிட்ட அடித்தேன் நான். 92% கீழே. ஸோ ரொம்ப நாள் கழித்து ஒரு 3 ஸ்டார். ஃபஸ்ட்டு டவுன் ஹால் ஆஸ் யூஷுவல் எப்போவுமே டவுன் ஹால் கிளியர் பண்ண தான் பார்ப்பேன். ஸோ டவுன் ஹால் கிளியர் பண்ணிட்டேன். இதில் மொரட்டு வேல்யூ கிடச்ச மாதிரி எனக்கு என்னமோ ஞாபகம். இதுலையா இல்லை இன்னொன்று அட்டாக்கான்னு தெரியல. பார்ப்போமே. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா couple of loons and வார்டனை ஃபாலோட் பை பிளிம்ப்பு. ஸோ கொஞ்சம் ஃப்ரீஸ் போட்டுக்கிட்டேன் ஏர் ஸ்வீப்பருக்கு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வாலண்ட்ரி பிளிம்ப் ட்ராப்பு, தென் இன்வின்சிபிள் ஸ்பில்லு, அப்புறம் சூப்பர் விசார்ட்ஸ் அதோட வேலையை பார்த்துக்கிட்டாங்க. ஸோ டவுன் ஹாலை கடைசியாக தான் எடுத்தாங்க. ஸோ டவுன் ஹால் முடித்த உடனே இல்லை, ஸோ சூப்பர் விசார்ட்ஸ் டவுன் ஹால் எடுக்கல, ஹீரோஸ் வச்சு எடுத்தேன். குவீன், இன்னும் ஸ்பெசிஃபிக்காக சொல்லணுன்னா குவீனை வச்சு தான் நான் டவுன் ஹால் டிஸ்ட்ராய் பண்ணேன். அதுக்கப்புறம் அட்டாக் பார்த்திங்கன்னா இந்த சைட்லேருந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். இந்த சைட்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி இங்கே போய் முடித்தோம். ஸோ கிளியர் பாத்திங் கிடச்சிது. ஆக்சுவலாக இது வரைக்கும் இந்த ஆர்ச்சர் டவர் அது வரைக்கும் பார்த்திங்கன்னா ஆர்ச்சர் டவர் அண்ட் இன்ஃபேக்ட் இது வரைக்குமே கிளியர் ஆகிடுச்சின்னு நினைக்கிறேன். ஸோ தட் ஒரு நேரோ பாத்திங் லாலோவுக்கு நேரோ பாத்திங் இது இந்த ஆர்ச்சர் டவர்லேருந்து இந்த ஆர்ச்சர் டவருக்குள்ளே நேரோவாக போகிற மாதிரி அமைஞ்சுது. ஸோ பார்ப்போம். ஆமாம், ஸோ சொன்ன மாதிரி பார்த்திங்கன்னா இது வரைக்குமே கிளியர் ஆகிடுச்சு. ஸோ ஹீரோஸ் அண்டு பிளிம்பை வச்சு டவுன் ஹால் வரைக்கும் கிளியர் பண்ணியாச்சு. தட்ஸ் ஓகே. ஈகிள் ஆர்ட்டிலரி வந்து ஆக்டிவேட் ஆச்சு. பட் டிஃபென்சஸ் கவர் பண்ண வேண்டியது பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்தது. ஸோ மேலும் நம்மக்கிட்ட வந்து ஃப்ரீ ஸ்பெல் இருந்ததுனால கண்டினியூஸாக ஒரு 2 டைம்ஸ் இந்த மல்டி இன்ஃபர்னோவும் திஸ் ஈகிள் ஆர்ட்டிலரியும் பார்த்திங்கன்னா ஃப்ரீஸ் பண்ணி கிளியர் பண்ணிட்டோம். ஸோ ஒன்ஸ் த்ரெட்டாக இருக்கிறதே லாலாவுக்கு த்ரெட்டாக இருக்கிறதே என்ன, ஒன்று டவுன் ஹால், கண்டிப்பாக டவுன் ஹாலை தூக்கிடணும். லாலாவை வச்சு டவுன் ஹால் தூக்கிறதுக்கு பிளான் பண்ணக்கூடாது. ஈகிள் ஆர்ட்டிலரி அண்டு மல்டி இன்ஃபர்னோ. ஸோ அது கிளியர் ஆன உடனே பேஸில் பார்த்திங்கன்னா ஒன்றும் இல்லை. எனக்கு தெரிஞ்சு ஸ்ப்ளாஷ் டேமேஜ் அண்ட் விசார்ட் டவர் கூட எனக்கு தெரிஞ்சு லாலாவுக்கு அந்தளவுக்கு பேக் எண்ட் ஆஃப் த பேஸில் பிரச்சனை இருக்காது. ஸோ இது சிங்கிள் டார்கெட் இன்ஃபர்னோ ஊதி தள்ளிடும் லாலோஸ். ஸோ தட்ஸ் அ குட் அட்டாக்குங்க. ஸோ ரொம்ப நாள் கழிச்சு ஒரு 3 ஸ்டார், க்ளோஸ் டு 3 ஸ்டார் வருவேன் நான். ஒரு 90%, 85லேருந்து 92 ஆர் 92% வரைக்கும் வருவேன். அதுக்கப்புறம் லூஸ் ஆகிடுவேன். லைக் கடைசியில் ஒரு 2-3 பில்டிங் நின்றுடும். அதுக்கப்புறம் த்ராஷ் பில்டிங்ஸ் இருக்கும். ஸோ ஆஃப்டர் அ லாங் டைம் ஒரு தரமான சொல்லலாமா, நல்ல 3 ஸ்டார்